இந்த கவர் நம்ம வச்சு இங்கே வந்து 1 lakh அப்படின்னு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இந்த பாக்ஸில் இருக்குல்ல 200 500 அப்படின்னு ஒரு அமௌண்ட்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்மால் அமௌண்ட் பிகம் பிக் சேவிங்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து நமக்கு 1 lakh வருதோ இல்லையோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும், நமக்குள்ளேயே நமக்கே தெரியாமல் ஒரு நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும். நம்ம நிறைய என்னதான் உண்டியெல்லாம் வாங்கி சேவ் பண்ணியிருக்கோம். ஆனால் இது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இதை சீக்கிரமா நம்ம முடிக்கணுன்றதுக்காக நம்ம சேவ் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூ ஆல் பாய். ஸ்டார்ட் பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு 50 ரூபா வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அவங்க அப்படிதான் போடணும்னு சொல்லிட்டாங்க. நான் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம்.